ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து ஃபேமிலி ட்ரிப்பாக ஒரு கொடிவேரி டேமுக்கு தான் போகிறோம். ஸோ அங்கே வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஸோ அப்பா வந்து முன்னாடி உட்காந்துக்கிட்டாரு, நான், அம்மா, தம்பி, ஹஸ்பண்டு, பாப்பா எல்லாம் பின்னாடி உட்காந்துக்கிட்டோம். போகும்போது அம்மா ஸ்கூல் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஸ்கூல் வழியாக போகணும். பார்த்தீங்கன்னா அம்மா ஸ்கூல் கேட் பார்த்தோன்னே ரொம்ப எமோஷ்னலாக அவங்களுக்கு ஃப்ளாஷ்பேக்கில் ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு 2.5 hours மேலே ஆச்சு. அதனால் பாப்பா காரில் ஒரே விளையாட்டு, டயர்டாகி தூங்கிட்டா கொஞ்ச நேரத்தில். அதுக்கப்புறமா போகிற வழியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பசேல் இருந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது, கண்ணு குளிர்ச்சியாக இருந்தது. அதே மாதிரி வாழைக்கன்றுகளும் அதுக்கப்புறம் தென்னை மரம் இது இருந்தால் ஃபுல்லாகவே அங்கே மேக்ஸிமம் நட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வாய்க்காலுக்கு போகிற தண்ணியை வந்து திறந்து விட்டுருந்தாங்க. இது வந்து ஒரு 20 feet மேலே வாழை இருக்கும். ஸோ அதனால் யாரும் இந்த சைடு போக வேண்டாம், சும்மா பார்க்கன்னா பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. இந்த என்ட்ரன்ஸில் போன உடனே அந்த வாய்க்கால் பக்கத்துலேயே வந்து குழந்தைங்களுக்கு விளையாட வேண்டிய சில்ட்ரன்ஸ் பார்க் வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து ஓவர் ஆஃப் டேமு. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பக்கத்தில் போகும்போது தான் தெரிஞ்சது அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு அந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இப்போ தெரியும். ஸோ இந்த கொடிவேரி டேம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு மீன் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு அங்கேயே சமைச்சு தருவாங்க. ஸோ உங்களுக்கு அது மாதிரி நீங்கள் ஃபிஷ் பிரியராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லஞ்ச் அங்கே போய் சாப்பிட்லாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் இந்த பிரிட்ஜுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். அங்கே தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் பொரித்து தருவாங்க. இங்கேன்னு இல்லை, நீங்கள் என்ன மீன் கேட்குறீங்க அந்த மீனும் அங்கே இருக்கும். ஒரு பிளேட் வந்து 100 rupees, 4 பீஸ் இருக்கும். ஸோ பாப்பா தண்ணியை பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ அங்கே வந்து நாங்கள் கொடிவேரிக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போயிருந்தோம். சிக்கன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை எடுத்துகிட்டு போயிருந்தோம். அது இல்லாமல் அங்கே ஃபிஷ் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா சாப்பிட்டு விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து தண்ணிக்குள்ளே விளையாட போயிட்டாங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோ சில்லாக இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நாள் தான் மழை பெஞ்சுது. அதனால் வந்து பயங்கர தண்ணி வந்து ரொம்ப சில்லாக இருந்தது. இருந்தாலும் அது பொருட்படுத்தாமல் எல்லாம் ஜாலியாக ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் நீங்கள் வந்து ஃபேமிலி கூட போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு அம்மா அப்பா வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப்பா கூப்பிட்றா அப்படின்னு சொன்னோன்னே 2 பேர் வந்தாங்க. ஸோ அம்மா அப்பா பார்த்தோன்னே பாப்பாவுக்கு ரொம்ப குஷி. பாப்பாவை பார்த்துட்டு அம்மா அப்பாவுக்கு ரொம்ப குஷியாகிடுச்சு. ஸோ அவள் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறா, இப்படி இது பண்ணுறான்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கனாலும் தெரியும் தண்ணி வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக போகுது அப்படின்னு. இருந்தாலும் அங்கே வந்து சேஃப்டிக்கு 2-3 பேர் அங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க பக்கத்தில் வந்து நின்றுட்டு தான் இருந்தாங்க, யாராவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாப்பா எவ்வளோ என்ஜாய் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தண்ணியில் விளையாட பிடிக்கும் அப்படின்னா ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள். சில்லன்றதுனால நான் வந்து தண்ணியில் நனையில. பாப்பாவும் அவரும் தான் வந்து தண்ணியில் நனைஞ்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன், இருந்தாலும் நான் வந்து தண்ணியில் உள்ளே போகல. ஏன்னா வந்து கோல்ட்னஸ் கொஞ்சம் அதனால் நான் போகல. தண்ணியில் நின்று ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணேன். அதை பார்த்து நான் சந்தோஷமாக இருந்தேன். அதுதான் நம்மளுக்கு வேணும்.
தெரியும் பாப்பா இவ்வளோ என்ஜாய் பண்ணுறான்னு. மீன் குட்டி மாதிரி தண்ணிக்குள்ளே படுத்துட்டு தண்ணி எடுத்து அது பண்ணி இது பண்ணுன்னு பாதி என்ஜாய் வச்சு குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி வந்து எவ்வளோ பியூராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. அது முடிச்சோன்னே ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு டெஸ்டிங்லாம் பண்ணிவிட்டு போகும்போது பாப்பா கொஞ்ச நேரம் சில்ட்ரன்ஸ் பார்க்கை விளையாடுறேன்னு சொன்னேன். ஸோ எல்லோரும் அங்கே போய்ட்டும் அம்மா அப்பாவும் விளையாடுறத பார்த்துட்டு இருந்தாங்க. முடிச்சுட்டு வெளியில் போனோம். வெளியில் வந்து நிறைய சூடாக பஜ்ஜி போண்டா அதை பானிபூரி மசால் பொரி எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ பாப்பாக்கு இது வந்து புதுசாக இருந்தது, சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அவளுக்கு வந்து ஒரு பொம்பாய் முட்டைன்னு சொல்லுவாங்க இதை. பாப்பாவுக்கு வந்து ஒரு வாட்சோ ஒரு மோதிரம் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இந்த சாக்லேட் வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. அதுக்கப்புறம் போகிற வழியில் ஒரு சர்ச் வந்து ஒரு அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து எங்கள் அப்பாவோட மாமா இருக்கிற வீடு. சரி அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு சர்ச்சை விசிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த சர்ச் வந்து பயங்கர அது தமிழ்நாட்டில் ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் சர்ச்சு. கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் ஹாலு, மேலே வந்து சர்ச் மாதிரி பண்ணியிருந்தாங்க. இது வந்து அவங்களே அங்கே இருக்கிற பீப்புளே வந்து மணியை வந்து கலெக்ட் பண்ணி இந்த சர்ச்சை கட்டியிருக்காங்க. ஸோ எந்த டொனேஷனும் வாங்காமல். பார்த்தீங்கன்னா தெரியும் சர்ச் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. அம்மா வந்து ப்ரே பண்ண போயிட்டாங்க. நைட்டு வந்து ஒரு 9 o'clock ஆயிடுச்சு. எல்லாம் வந்து பயங்கர டயர்டாகி இப்போ உட்காந்துட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.